3வது பேர்டு ப்ரோ உங்க சேனல்ல காமிக்கிறது அம்பர்லா காகத்து. நம்ம டைம் பேர்டு இவன் 1 year ஏஜ் ஆகுது ப்ரோ. நல்லா பிளேஃபுல். மசாஜ் பண்ணா இவருக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தை மாதிரி உட்காந்துருக்கானே. ஆமா ஆமா. கண்ணெல்லாம் மூடிடுறாரு பாருங்க. மெயில் பேர்டு ப்ரோ இவன். டேம்டு தான், நல்ல டேம்டு. இப்போ எனக்கு லார்ஜ் பேர்டு போனோம், செம்ம டாக்கிங் பேர்டு, நல்லா ஆட்டிடியூட்லாம் பண்ணோம், அந்த மாதிரி பேர்டு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பேர்டு போகலாம். என்ன ஏஜ் சொன்னீங்க? 1 year ஆகுது ப்ரோ. அம்பர்லா காகத்து. இவனுங்க சல்ஃபர்னா எல்லோ கலர் க்ரௌன் வரும், அம்பர்லானால இந்த மாதிரி க்ரௌன் வரும். ஓ பெருசா இருக்கு விங்ஸ்லாம். நல்ல பிளேஸ். இந்த மாதிரி பேர்ட்லாம் நம்ம பெட் மாஃபியால கிடைக்கும் ப்ரோ. இதுல இருக்கும்போது காகத்து வந்து இந்த மாதிரி தான் ஃபீடிங் கேட்கறதுக்காக பண்ணோம் ப்ரோ. ஆமா ஆமா. அப்போ அந்த ஆட்டிடியூட் இன்னும் அவருக்கு போல, அந்த ஆட்டிடியூட்லேயே இருக்காரு. இன்னும் ஃபீட் பண்ண ஐடியா வருது. ஆமா, குட்டியில இருந்து வளர்க்கணும் ஆசைப்படுறாங்கல்ல, ஸோ அவங்களாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டியும் இல்லை, கொஞ்சம் செல்ஃப் ஃபீடிங்கும் சாப்பிடும். இந்த ஸ்டேஜ்ல இருந்து எடுத்து வளர்க்கலாம். எங்க சேனல் மூலியமா வந்து அஃபோர்டபுளான பிரைஸ்ல பண்ணி தரோம். டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. இவனுக்கு தேவையான ஆக்சரிஸ் எல்லாம் கம்பல்சரி கண்டிப்பா கம்மி பண்ணி தரோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க இந்த மாதிரி எக்ஸாடிக் பேட்ஸ் டிஸ்கவுண்ட் நல்ல பிரைஸ் வாங்க, அதாவது பெட்னாத்தே வாங்க. முக்கியமாக நம்ம சேனல் நேம் சொல்லுங்க, கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் எக்ஸ்ட்ரா பண்ணி தருவாரு. கண்டிப்பா ப்ரோ. 88257800